ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏபி டெக் ஐடியாஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் மெஷின் லேர்னிங்னா என்ன, தென் மெஷின் லேர்னிங்கோட ரியல் டைம் எக்ஸாம்பிள்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு, வாட் இஸ் மெஷின் லேர்னிங்? மெஷின் லேர்னிங் அதோட நேம்லேயே அதோட மீனிங் இருக்குது. மெஷினை லேர்ன் பண்ண வைக்கிறது தான் மெஷின் லேர்னிங். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒரு ரோபோட்டை போகிறோன்னு வச்சுக்கோங்க. ஜஸ்ட் இமேஜின் திஸ். அந்த ரோபோட்க்கு ஒன்றுமே தெரியாது. ஸோ நம்ம தான் அந்த ரோபோட்க்கு ஒவ்வொன்றா சொல்லித்தரணும். எக்ஸாம்பிளுக்கு நான் கார் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கார் பற்றின டீட்டெயில்ஸை இந்த ரோபோட்க்கு ஃபீட் பண்ணணும். கார்னா 4 வீல்ஸ் இருக்கும், அதில் 5 பேர் ட்ராவல் பண்ணலாம், கார் ஸ்ட்ரக்சர் இப்படி இருக்கும் அப்படின்னு காரை பற்றின டீட்டெயில்ஸை ரோபோட்க்கு ஃபீட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு ஆட்டோ பற்றின இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கலாம். ஆட்டோவில் 3 வீல்ஸ் இருக்கும், 4 பேர் ஆட்டோவில் ட்ராவல் பண்ணலாம், தென் ஆட்டோட ஸ்ட்ரக்சர் இப்படி இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை ரோபோட்க்கு ஃபீட் பண்ணுறோம். இந்த எல்லா டேட்டாஸையும் வச்சு அந்த ரோபோட் லேர்ன் பண்ணிக்குது. பேஸ்டு ஆன் த நாலேஜ் இட் ஒர்க்ஸ். இதுதான் மெஷின் லேர்னிங். நெக்ஸ்ட்டு, ரியல் டைம் எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் மெஷின் லேர்னிங். இந்த வீடியோவில் 5 to 6 ரியல் டைம்ஸ் எக்ஸாம்பிள்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, ஸ்ட்ரீமிங் சர்வீசஸ், நெட்ஃப்ளிக்ஸ் ஆர் யூடியூப். எல்லாருமே யூடியூப் யூஸ் பண்ணியிருப்பீங்க. யூடியூப்பில் யூசரோட வாட்சிங் ஹிஸ்ட்ரியை வச்சு மிஷின் லேர்னிங் அல்காரிதம் அனலைஸ் பண்ணும். தென் பாஸ்ட் வியூவிங் ஹிஸ்ட்ரியை வச்சு யூசருக்கு வீடியோஸ் ரெக்கமெண்ட் பண்ணும். ஒரு யூசர் கார்ட்டூன் வீடியோஸ் அதிகமாக பார்க்குறாங்கன்னா அந்த யூசருக்கு கார்ட்டூன் வீடியோஸை சஜஸ்ட் பண்ணும். ஒரு யூசர் டெக் வீடியோஸ் அதிகமாக பார்க்குறாங்கன்னா அந்த யூசருக்கு டெக் ரிலேட்டட் வீடியோஸ் மிஷின் லேர்னிங் யூஸ் பண்ணி யூடியூப் சஜஸ்ட் பண்ணுது. செகண்ட் ஒன், ஃப்ராட் டிடெக்ஷன் இன் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன். பேங்க்ஸ் தென் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் டிரான்சாக்ஷன்ஸ் நடக்கும். இது எல்லாத்தையும் மேனுவலாக வியூ பண்ணுறது டிஃபிகல்ட்டு. தென் மெஷின் லேர்னிங் அல்காரிதம் டிரான்சாக்ஷனை அனலைஸ் பண்ணி அந்த டிரான்சாக்ஷன் எங்கே நடந்திருக்கு, அதோட லொக்கேஷன், தென் எவ்வளோ அமௌண்ட் டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு, இதை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணும். ஏதாவது சஸ்பீசியஸ் டிரான்சாக்ஷனாக இருந்தால் அந்த டிரான்சாக்ஷனை உடனே டிடெக்ட் பண்ணிடும். நெக்ஸ்ட்டு, டிராஃபிக் ப்ரொடக்ஷன்ஸ் இன் கூகுள் மேப்ஸ். கூகுள் மேப்ஸ் மெஷின் லேர்னிங் அல்காரிதம் யூஸ் பண்ணி டிராஃபிக் டேட்டாவை அனலைஸ் பண்ணுது. கரண்ட் டிராஃபிக் தென் ஃபியூச்சர் டிராஃபிக்கை ப்ரிடிக்ட் பண்ணும். இது மூலமாக யூசர் அவங்க பிளான் பண்ணின ட்ரிப்ஸை அவங்க பிளான் பண்ணின மாதிரியே கரெக்டாக எந்த டிராஃபிக் கன்ஜெஷனும் இல்லாமல் யூசரோட டெஸ்டினேஷனை ரீச் பண்ண முடியுது. நெக்ஸ்ட்டு, ஸ்பீச் ரெகக்னிஷன். ஸ்பீச் ரெகக்னிஷனில் மிஷின் லேர்னிங் யூஸ் பண்ணி விர்ச்சுவல் அசிஸ்டன்ஸ், சிரி, அலெக்சா அண்ட் கூகுள் அசிஸ்டன்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகுது. நெக்ஸ்ட்டு, கஸ்டமர் சர்வீஸ் சேட்பாட்ஸ். 24/7 யூசரோட குவரிஸ்க்கு ரெஸ்பாண்ட் பண்ணும். எக்ஸாம்பிள் சாட் ஜிபிடி. இது மெஷின் லேர்னிங் அல்காரிதம் யூஸ் பண்ணி ஒர்க் ஆகுது. நெக்ஸ்ட்டு, எர்த்குவேக் ப்ரொடக்ஷன். எர்த்குவேக் ப்ரொடக்ஷனில் மிஷின் லேர்னிங் அல்காரிதம் எர்த் கிரஸ்டோட ஜியோலாஜிக்கல் ஸ்ட்ரக்சர் தென் டெக்டோனிக் பிளேட்டோட மூமெண்ட்ஸ் இதெல்லாம் அனலைஸ் பண்ணும். தென் மெஷின் லேர்னிங் அல்காரிதம் பாஸ்ட் எர்த்குவேக் டேட்டா செட்டை வச்சு ட்ரெயின் ஆகும். இது மூலமாக மெஷின் லேர்னிங் அல்காரிதம் ஃப்யூச்சரில் எர்த்குவேக் எங்கே வரப்போகுது, எப்போ வரப்போகுதுங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணும். இந்த வீடியோவில் மெஷின் லேர்னிங்னா என்ன, தென் மெஷின் லேர்னிங்கோட ரியல் டைம் எக்ஸாம்பிள்ஸ் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.